மக்கு நன்றி, மக்கு நன்றி ஆண்டவரே. மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே மை ஆராதிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Hallelujah, hallelujah, hallelujah. Oh Jesus, hallelujah, hallelujah. Oh hallelujah, hallelujah. Yesuve, Yesuve, Yesuve me ஆராதிக்கிறோம். அப்பா, மகிமையையும் மகத்துவத்தையும் அடைந்து கொண்டிருக்கிறவரே மை ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே மை ஆராதிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் ஆண்டவரே அப்பா அங்கே கூடி வருகிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் நிரப்புவீராக. ஆண்டவரே உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் எங்கள் இருதயத்தை நிரப்பும் ஆண்டவரே. அப்பா மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கவலைகளினாலும் பயத்தினாலும் அவிசுவாசத்தினாலும் ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிற ஆண்டவரே உள்ளங்களை அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியினால் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால் அபிஷேகத்தினால் தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிக்கிறோம், ஆராதனை செய்கிறோம். உமக்கே சகல துதியையும் கனத்தையும் மகிமையையும் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையிலே எங்களுக்கு எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்கிறவரே அப்பா மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே மை ஆராதிக்கிறோம், மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, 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 hallelujah. We praise you Lord Jesus, hallelujah, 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 hallelujah. இயேசுவே hallelujah. Bless the Lord, oh my soul, oh my soul, worship His holy name. Sing like never before, oh
உள்ளத்தோடே அவர் நாமத்தையே ஸ்தோத்தரி பரிசுத்த நீரே. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி முழு உள்ளத்தோடே அவர் நாமத்தையே ஸ்தோத்தரி பரிசுத்த நீரே. பரிசுத்த நீரே. பரிசுத்த நீரே. பரிசுத்த நீரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த ஆராதனையின் ஆண்டவரே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளின் 3வது ஆராதனையிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வீட்டிலே நாங்கள் வந்து ஆண்டவரே உம்மை பாடி துதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் திரளான ஜனங்களை ஆண்டவரே போஷிப்பதற்கு எவ்வளவேனும் போதாமல் இருந்த அந்த 5 அப்பம் 2 மீனை போல இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, 5 அப்பமும் 2 மீனும் திரளான ஜனங்களை போஷிப்பதற்கு அது எவ்வளவேனும் போதாது. ஆனாலும் ஆண்டவரே, நீர் அதை எடுத்து ஆண்டவரே ஆசீர்வதித்து நீர் ஆண்டவரே ஜனங்களுக்கு நீர் அதை கொடுத்த போது அது ஆண்டவரே அவர்கள் திருப்தி அடைந்தார்கள் என்று வாசிக்கிறோமே ஆண்டவரே. அதே போல நாங்கள் குறைவுள்ளவர்கள், பலவீனம் உள்ளவர்கள் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, நீர் எங்களை எடுத்து எங்களை பயன்படுத்தும் போது அநேகருக்கு ஆண்டவரே இந்த ஆராதனையானது பிரயோஜனமாய் அமைய நீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மை துதிக்கிறோம். நீர் தொடர்ந்து எங்களை வழி நடத்தும் பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆண்டவரே எங்களோடு கூட நீர் இடைப்படும் ஆண்டவரே. நம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பும். சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமீன். உட்காருவோம். பாருங்க, வேதத்திலே அநேகர் தங்களுடைய ஆத்துமாவை குறித்து தாங்களே பேசிக்கொண்ட சொல்லிக்கொண்ட காரியங்கள் இருக்கிறது. பிசாசு கூட அவன் பரலோகத்தில் இருக்கும்போது தன்னை பார்த்தே அவன் தன் இருதயத்தில் பேசிக்கொண்ட காரியங்கள் இருக்கிறது. அதே போல வேதத்திலே தன் ஆத்துமாவை பார்த்து பேசிக்கொண்ட 2 மனிதர்களுடைய வாக்கியங்கள். ஒன்று நம்ம எல்லாருக்கும் பாருங்க, 2மே நமக்கு தெரியும். ஒன்று தாவீது. அவர் சங்கீதம் 103 சொல்லும்போது, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி தன் ஆத்துமாவை தன்னைத்தானே பார்த்து அவர் அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் இன்னொரு மனிதன் புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார். அவனுக்கு திரளான அவனுடைய நிலமானது பாருங்கள் நன்றாக விளைஞ்சிருந்தது. ஆகவே அவன் அந்த நிலத்தை எல்லாம் பார்த்து தன் ஆத்துமாவை பார்த்து சொல்லுறான், என் ஆத்துமாவே அநேக வருஷங்களுக்கு நீ உனக்கு தேவையானதை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன், நீ புசித்து குடித்து சந்தோஷமாக இரு என்று சொல்லி அவன் தன் ஆத்துமாவை பார்த்து எதை சொன்னான்னா, தான் சேர்த்து வச்ச தன்னுடைய சாதனை, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய காரியங்களை பார்த்து அவன் பெருமையோடு கூட சொல்லி கொண்டான். பாருங்கள், அவனுடைய நிலைமை அவனை பார்த்து தேவன் என்ன சொன்னார் என்று அந்த உவமையை படித்தவர்களுக்கு தெரியும், வேதத்தை படித்தவர்களுக்கு தெரியும். ஆகவே இந்த காலை வேளையிலும் நம்முடைய ஆத்துமாவை அல்லது நம்மை நாமே பார்த்து என்ன சொல்லிக்கொள்ள போகிறோம்? அந்த ஐஸ்வர்யவானை போல நம்முடைய வேலை, நம்முடைய
சாதனைகள், நம்முடைய அறிவு, படிப்பு இவைகளை குறித்த பெருமையை நாம் பேச போகிறோமா, அல்லது தாவீதை போல ஆண்டவர் உனக்கு செய்த நன்மைகளை நீ நினை, உன்னுடைய அக்கிரமங்களெல்லாம் அவர் மன்னித்தார், வியாதிகளெல்லாம் குணமாக்கினார், நீ இன்றைக்கு ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை என்று சொல்லி தாவீதை போல நம்முடைய ஆத்துமாவை பார்த்து நாம் சொல்ல போகிறோமா? ஆகவே இந்த காலை வேளையிலும் நம்முடைய ஆத்துமாவையே பார்த்து நாம் சொல்லிக்கொள்ள போகிறதான, பாடப்போகிறதான, நமக்கு நாமே பாடிக்கொள்ள போகிற 2 பாடல்களை நாம் பாடப்போகிறோம். முதலாவது, ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து என்ற பாடலை நாம் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. போற்றிடும் வானோர் பூதளத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள, போற்றிடும் வானோர் பூதளத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள, ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத, தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத, ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. தினம் தினம் உலகில் இசை பலவான வினை பொறு தருளும் மேலான,
ஸ்தோத்தரி தினமே இதயமே உள்ளமே என் மனமே ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்புவை சாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்புவை சாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஹல்லேலூயா. ஆமென். அடுத்த பாடலாக ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இந்த சரணங்கள் சொல்லுகிறது, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. பாருங்க, தேவன் ஒரு மனுஷனுக்கு தந்த ஆசீர்வாதங்களில் எல்லாம் மிக பிரதானமான தலை சிறந்த ஆசீர்வாதம் எதுவென்று சொன்னால் பாவியாகி அவனை ரட்சித்ததுதான். நம்முடைய பாவங்களை குற்றங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்தாரே, அதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம். காரணம், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் படித்தவர்களாக இருந்தாலும் பாருங்க, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் பரலோக ராஜ்யத்திலேயே பிரவேசிக்க முடியாது. நாம் அதை லாசரு ஐஸ்வர்யவான் சம்பவத்தில் வாசிக்கிறோம். ஆகவே தேவன் நம்முடைய குற்றங்களை மன்னித்து கிருபையாலும் இரக்கங்களினாலும் நம்மை முடிசூட்டின அந்த ஆசீர்வாதத்தை நினைத்து ஆத்துமாவே நன்றி சொல்லு என்ற பாடலை நாம் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே ஆத்துமாவே நன்றி சொல்லு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு உள்ளத்தோடே. ஹல்லேலூயா. பாருங்க, கடந்த சில நாட்களாக ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சில விபத்துக்களை எல்லாம் பார்க்க நேர்ந்தது. பாருங்க, போன வாரத்தில் கூட எனக்கு முன்பாக இந்த சைதாப்பேட்டை அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வாலிப சகோதரன், அவர் விழுந்து ரொம்ப தூரம் அப்படியே அவர் இழுத்துட்டு போயிட்டே இருந்தார். எல்லாருமே வாகனத்தை நிறுத்திட்டு அந்த சகோதரனை தூக்கி ஒரு அந்த சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாப்பில் இருக்கக்கூடிய அந்த சேரில் போட்டுட்டு எவ்வளவோ முகத்துலலாம் தட்டி பார்க்குறோம், அந்த கான்சியஸே இல்லை அவருக்கு. அப்படியே கழுத்துலாம் தொங்கி போயிடுச்சு. பாருங்கள், சிலர் அந்த தண்ணீரெல்லாம் கொடுத்து தெளித்து உதவி செய்து கொண்டிருந்தார்கள். நான் ஒரு ஓரமாக மனதிற்குள்ளாகவே ஜெபித்து கொண்டு பாருங்கள் அவருக்கு ஏதாவது முடிந்த உதவிகளை செய்து கொண்டு வந்தோம். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அவருக்கு ஒரு அந்த விழிப்பு வந்தது. பாருங்கள், கை காலெல்லாம் பயங்கர அடிபட்டிருந்தது. பாருங்கள், இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கும்போது இந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்தது. பாருங்கள், நம்முடைய வயது திரும்பவும் வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்லி தாவீது அந்த 103வது சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார். பாருங்கள், இந்த உலகத்தில் எத்தனையோ வியாதிகள், பலவீனங்கள், விபத்துக்கள், மரணங்கள் ஏற்படுகிறது. ஆனாலும் தேவன் நம்மை இம்மட்டும் ஜீவனோடு கூட வைத்திருக்கிறார். ஆகவே மீண்டுமாக இந்த ஒரு சரணத்தை பாடி நாம் ஒரு ஆங்கில பல்லவியை பாடுவோம். இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் குறைவதில்லை. ஓடினாலும் நடந்தாலும் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களால் கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. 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 அடுத்த பாடலாக ஒரு சிறிய பல்லவியை பாடுவோம். என் நெஞ்சமே நீ பாடி துதிப்பாய் என் மீட்பரின் மாமேன்மையை.
God to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God to thee. How great thou art, how great thou art. எல்லாரும் கொஞ்சம் எழுந்து நின்று நாம் தேவனை விடுதலையோடு கூட ஆராதிப்போம். ஹalleluya, ஹalleluya. அவர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். அவருக்கு ஒவ்வொரு நாளும் நாம் ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. அவருக்கு நாம் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவது அவருடைய கிருபை. ஹalleluya, ஹalleluya. நம்முடைய அவசியங்கள், நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சந்திப்பது அவர்தான். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தேவன் சொல்லி இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நாம் நிர்மூலமாகாதிருப்பதே அவருடைய கிருபை. ஹalleluya, ஹalleluya. இயேசுவே ஹalleluya, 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 ஹalleluya. Praise you Lord, hallelujah, hallelujah, hallelujah. கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்தவர்களாக நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைத்தவர்களாக அவரை ஆராதிப்போம். ஹalleluya, ஹalleluya. தகப்பனே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம். எங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்தீரே, எங்கள் நோய்கள் எல்லாம் குணமாக்கினீரே ஆண்டவரே. எங்கள் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினீரே. கழுகுக்கு சமானமாக எங்கள் வயது திரும்பவும் வாழ வயது போல் ஆகச் செய்தீரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறோம். எங்கள் தேவைகள் எல்லாம் சந்தித்தீரே. எங்கள் ஆத்துமாவே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி. ஹalleluya. என் ஆத்துமாவே நீ கர்த்தருக்கு நன்றி சொல்லு. ஹalleluya, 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 Jesus. Hallelujah.
இயேசுவே அல்லேலூயா. பாருங்க, இந்த நான் என்ற ஆத்துமா என்ற வார்த்தை நான் என்ற ஒரு சான்ஸ்கிரிட் வார்த்தையிலிருந்து தான் வந்ததாக ஒரு தகவல் ஒன்றை படித்தேன். ஆத்துமா என்ற வார்த்தை நான் என்ற ஒரு சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்ததாக சொல்லுகிறார்கள். ஆகவே ஆத்துமா என்று சொன்னால் வேறொன்றும் அல்ல, என்னை தான் குறிக்கிறது. நான் தான் ஆத்துமா. பாருங்க, ஆனால் மனிதர்களாகிய நாம் பாருங்க, நம்மை குறித்து நீ யார் நான் என்று கேட்கும்போது ஒன்று நம்முடைய பெயரை சொல்லுகிறோம், அல்லது நாம் செய்கிற தொழிலை சொல்லுகிறோம், அல்லது நாம் வாழக்கூடிய தேசத்தின் அந்த குடி உரிமையை சொல்லுகிறோம். அநேக நேரங்களிலே நாம் பாருங்கள், நான் யார் தெரியுமா, நான் எங்கே வேலை செய்கிறேன் தெரியுமா, என்னுடைய பேக்ரவுண்டு தெரியுமா என்று சொல்லி நான் என்பதற்கு இத்தனை விளக்கங்களை நாம் கொடுக்கிறோம். பாருங்கள், அதே போல் பாருங்கள், ஒரு மனிதன், ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெரிய ஒரு துறவி, ஒரு சாமியார், மிகவும் பிரபலமானவர். அவருடைய ஞானம் அறிவை குறித்து ஆச்சரியப்பட்டு அமெரிக்காவில் இருந்து வந்து பாருங்கள் அவரை சந்தித்து பேசினார். பாருங்கள், அதை விவரமாக சொல்ல முடியலை. பல காரியங்களை அவர் கேட்டார். அதற்கெல்லாம் அவர், அந்த சாமியார், ஒரு பதிலை சொல்லி அவரை பாருங்கள் திக்குமுக்காட வைத்தார். கடைசியில் பாருங்கள், நீ யார் என்று கேட்டதற்கு அவர் தன்னுடைய பெயரை சொன்னாராம். அது உன்னுடைய பெயர், நீ யார் என்று கேட்டார். உடனே அவர் தான் ஒரு இன்ஜினியர் என்று சொன்னார். பாருங்கள், அது நீ செய்கிற வேலை, நீ இன்ஜினியர், உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டாராம். இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் பாருங்கள், நீ யார் யார் என்று கேட்டபோது அவரே சலிப்படைந்து கடைசியாக அந்த துறவியை பார்த்து கேட்டாராம், சரி நீங்கள் யார் அப்படின்னு திருப்பி கேட்டபோது அவர் சொன்னாராம், அதை தான் நான் தேடிட்டு இருக்கேன், நான் யார் என்பதை தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இன்னுமாக உலகத்தில் சொல்லும்போது ஒரு சிலர் அந்த கோடிக்கு சென்று நான் கடவுள் என்று சொல்லுகிறாங்க, ஒரு சிலர் தான் ஒரு மிருகம் என்று சொல்கிறாங்க. பாருங்கள், நாம் செய்திகளிலே படிக்கும்போது மிகவும் பாருங்கள் அவமான ஒரு காரியத்தை செய்து விடும்போது, ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செய்யும்போது அந்த மிருகத்தை சாகடியுங்க என்று சொல்லி மக்கள் கருத்து கேட்கும்போது சொல்கிறாங்க. இன்னும் சிலர் நான் பாதி மிருகம் பாதி கடவுள் என்று சொல்லி நான் என்பதற்கு இந்த உலகத்தில் பல விளக்கத்தை சொல்லி கொள்ளுகிறார்கள். ஆனால் பாருங்க, ஆண்டவர் குழந்தைகளுக்கும் பாலகருக்கும் வெளிப்படுத்தினதை கல்விமான்களுக்கும் ஞானிகளுக்கும் கூட அவர் வெளிப்படுத்தவில்லை. பாருங்கள், இந்த உலகமே நான் என்பதற்கு அர்த்தத்தை இவ்வாறு சொல்லி கொண்டிருக்கும் போது பாருங்கள், வேதத்திலே மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், அவர்களை விடுதலையாக்கும்படி உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொன்னபோது, ஆண்டவரே இந்த ஜனங்கள் எல்லாம் உம்மை குறித்து நீர் யார் என்று கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவது? மோசே சொல்லுகிறார், ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீர் யார் ஆண்டவரே என்று கேட்டபோது ஆண்டவர் சொல்லுகிறார், ஐ எம் வாட் ஐ எம், நான் தான் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இந்த நான் என்பதற்கு பாருங்கள் உலகம் அநேக அர்த்தங்களை சொல்லி கொண்டிருக்கும்போது அந்த நான் என்பதே தேவனை தான் குறிக்கிறது. ஐ எம் வாட் ஐ எம், நான் என்பது நான் தான் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலும் கூட நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம்? பாருங்கள், நான் யார் என்பதை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் நமக்கான ஒரே விளக்கம், நான் எப்பொழுது தேவனைப் போல மாறுகிறேனோ, தேவன்தான் நான் தேவனைப் போல என்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்காய் மாற விரும்புகிறேனோ, முயற்சிக்கிறேனோ, மாறுகிறேனோ, அதுதான் நான் என்பதற்கான அர்த்தமாக நான் விளங்கி கொண்டேன். பாருங்கள், காரியம் இவ்வாறு இருக்கும்போது நாம் பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த யோசேப்பை போல கூட இல்லை, அன்னாளை போல நான் இல்லை, தானியேலை போல நான் ஜெபிக்கவில்லையே என்று சொல்லி ஒரு பக்தன் பாடுகிறார்.
பாருங்க, ஆகவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் லக்காக, டார்கெட்டாக பிதா வைத்திருப்பது பாருங்க, பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த ஒரு யோசேப்பு கூட அல்ல, அன்னாள் கூட அல்ல, தானியேல் கூட அல்ல, தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பானவர்களாய் நாம் மாற வேண்டுமாம். அதுதான் அவருடைய டார்கெட். ஆகவே இந்த காலை வேளையிலும் பாருங்க, நம்முடைய ஆத்துமாவை குறித்து நாம் பாடினோம். ஆனால் ஆத்துமா என்று சொன்னால் நம்மை தான் அது குறிக்கிறது. நம்முடைய நோக்கம் என்ன பாருங்க, நாம் அந்த ஐஸ்வர்யவானை போல எவ்வளவு சம்பாதித்து சேர்த்து வைத்து தலைமுறைகளுக்கு சேர்த்து வைத்து போகிறோம் என்பது அல்ல. பாருங்க, தாவீதை போல நம்முடைய ஆத்துமாவை பார்த்து ஆண்டவருக்கு முன்பாக நன்றி உணர்வுள்ளவர்களாய் இருப்பது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பானவர்களாய் நாம் மாற வேண்டும். அது ஒரு இமயமலை சிகரத்தை போலதான். ஆனால் முயற்சி செய்யாமல் நான் உட்கார்ந்து விடக்கூடாதே. ஆகவே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நான் எப்படி இருக்கிறேனோ அதே போல உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக நான் வந்திருக்கிறேன். ஆண்டவரே, நான் நானாகவே வந்திருக்கிறேன். இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிரசன்னத்திலே நிற்கிற என்னை ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நான் அர்ப்பணிக்கிறேன். உம்மை போல என்னை மாற்றும் என்ற ஒரு அர்ப்பணிப்போடு கூட, நம்மை குறித்த ஒரு சுய பரிசோதனையோடு கூட இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் காணப்படுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனைப் போல இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பானவர்களாய் நாம் மாற வேண்டும் என்பதே பிதாவின் பரிபூரணமான சித்தமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை போல என்னை மாற்றும் என்று சொல்லி நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து செபிப்போமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் சாயலுக்கு ஒப்பானவர்களாய் நாம் மாற வேண்டும் என்பதை தவிர வேறு எதற்காக ஆண்டவர் நம்மை சபையிலே அழைத்து வந்து சேர்த்திருக்கிறார்? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் நானே என்று தேவன் சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகம் தன்னைத்தானே தேடிக்கொண்டிருக்கிறது. நான் என்பது யார் என்பதை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஹல்லேலூயா, நீ எப்பொழுது இயேசுவை போல தேவனை போல மாறுகிறாயோ அதுதான் உனக்கான அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த வாழ்க்கையானது ஆண்டவரே ஒரு மலையின் உச்சியை போல இருந்தாலும் ஆண்டவரே இயேசுவை போல மாறுவதென்பது ஆண்டவரே ஒரு ஆண்டவரே இமயமலை சிகரத்தை போல இருந்தாலும் ஆண்டவரே மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, எங்கள் வாழ்நாளிலே அப்பா எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் அதற்காக பிரயாசப்பட இயேசுவை போல மாற எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பை போல் நான் இல்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. யோசேப்பை போல் நான் இல்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. ஆபிரகாமை போல் விசுவாசி. நம்மை நாமே தாழ்த்துவோம். தேவனுடைய சமூகத்தில் நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஏற்றுக்கொள்வி
போல் உம்மை சேவிக்கலையே, மரியாதை போல் உம்மை நேசிக்கலையே, மாதாளை போல் உம்மை சேவிக்கலையே, மரியாதை போல் உம்மை நேசிக்கலையே. எஸ்தரை போல் எதையும் செய்யவில்லையே, எஸ்தரை போல் எதையும் செய்யவில்லையே, இயேசுவின் கட்டுரைகள் என்னிலேயே. பாழாகி வந்திருக்கிறே, எப்படி இருக்கிறனோ அதே நிலைமையிலே உம்முடைய பிரசன்னத்தின் முன்பாக நிற்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா. நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே, யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே.
பிரசன்னத்திலே வந்து ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் விழுந்த ஆண்டவரே இந்த விபசாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிப்பட்ட அந்த பெண்ணுக்கு கூட இரக்கம் கிடைத்தது ஆண்டவரே. ஆண்டவரே அவள் உம்முடைய பிரசன்னத்தில் வராமல் ஆண்டவரே மனிதர்களிடத்திலே மாத்திரம் சிக்கி கொண்டிருந்தாள். ஆண்டவரே அவள் ஆண்டவரே அழிந்து போயிருப்பாள், இறந்து போயிருப்பாள். ஆண்டவரே அவள் உம்முடைய பிரசன்னத்தில் வந்தபோது ஆண்டவரே அவள் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் ஆண்டவரே அவளுக்கு ஒரு கிருபையோடு இரக்கத்தோடு ஆண்டவரே ஒரு எச்சரிப்பையும் ஆலோசனையையும் நீர் கொடுத்து அனுப்பினீரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவே உம்மை போல ஆண்டவரே மாற எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஆத்துமா இந்த பூமிக்குரிய ஆண்டவரே ஆகாரத்தினாலும் செல்வ செழிப்பினாலும் திருப்தி அடைவது அல்ல ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்து அந்த தேவையை சந்திக்க நீர் போதுமானவராக இருக்கிறீர். ஆனால் ஆண்டவரே அதே நேரத்தில் எங்கள் ஆத்துமாவில் ஆண்டவரே நான் உம்மை போல மாறுவது தான் எங்களுடைய வாழ்க்கையின் ஆண்டவரே அப்பா அர்த்தமாக இருக்கிறது. ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் எங்கள் ஆத்துமா ஆண்டவரே நாங்கள் உம்மை போல மாற எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டுமா எங்கள் மத்தியில் நீர் அசைவாடினீரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரத்தில் மீதமுள்ள பகுதியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க விரும்புகிறவர்கள் நாம் ஜெபிப்போம்.